ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது கோபு கௌரி டெக். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தூதுவளை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சளி, நுரையீரல் சம்பந்தமான சளி. குழந்தைகளுக்கு ரொம்ப சளி இருந்துச்சுன்னா அதை போக்கக்கூடிய ஒரு அருமருந்து செடி. இது ஆக்சுவலாக சொல்லப்போனால் கொடி. இதில் பார்த்திங்கன்னா நிறைய முட்கள் இருக்கும். ரோஜா செடி மாதிரியே கீழ்ப்புறமாக வளைஞ்சிருக்கும். இதனுடைய பூக்கள் வயலட் கலரில், நடுப்பகுதியில் மகரந்த பகுதியில் எல்லோ மஞ்சள் கலரில் இந்த பூ இருக்கும். இதனுடைய பழங்கள் சிகப்பு நிறத்தில் இருக்கும். சிவப்பு நிறத்தில் இருக்கும். இந்த பழத்தை கட் பண்ணி எடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா கூட அது நல்லா செடி முளைக்கக்கூடிய தன்மை உள்ளது. இதை குழந்தைகளுக்கு மார்பு சளி, இருமல் எல்லாத்துக்குமே நல்லது. பெரியவங்களும் அதை காய வச்சு பொடி பண்ணி அதை ப்ராசஸ் பண்ணி பக்குவப்படுத்தி சாப்பிடலாம். இது மூலிகை மருத்துவத்தில் மிகுந்த ஒரு சிறப்பான இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய ஒரு மூலிகை. வெரி பவர்ஃபுல் மெடிசன்ஸ். இந்த லிஸ்ட்டில் இதுவும் ஒன்று வருது. இதை பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். தேங்க்யூ.